யா ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் வெல்கம். நான் உங்கள் சினிமா ரசிகன், இது உங்கள் சினிமா ரசிகன். ஸோ இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திஸ் இஸ் நாட் அபவுட் தி ஃபிலிம் ரிவ்யூ. ஸோ யா, லோக்சபா எலெக்ஷன் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆரம்பிச்சிருக்கு, ரைட்? ஸோ லோக்சபா எலெக்ஷன் இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஐ திங்க் அப் டு 1 மந்த் நடக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ முதல் கட்டமாக நம்ம தமிழ்நாட்டில் 40 தொகுதிக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. தென் ஒரு சில ஸ்டேட்ஸில் ஒரு இதில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இன்றைக்கி 19 April 2024 தமிழ்நாட்டில் எலெக்ஷன், ஃபார் லோக்சபா எலெக்ஷன், நாடாளுமன்ற தேர்தல், யூனோ ரைட்? ஸோ பிரதமர் கேண்டிடேட்டுக்காக நடக்கிற எலெக்ஷன். ஸோ நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, இட்ஸ் யுவர் சாய்ஸ். உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை, அதுக்கு நான் எந்த ஒரு இன்டர்ஃபியரும் பண்ண மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் தான், எதுக்கு வேணால் போடுங்க. 50-60 சின்ன இருக்கட்டும், 5-6 இருக்கட்டும், வாட் எவர் இட் இஸ், யூ கேன் புட் யுவர் ஓட். பட் ஓட்டு போடுங்க, அது ஒன்று தான் என்னோடய கைண்ட் ரெக்வஸ்ட். ஸோ எல்லோரும் ஓட்டு போடுங்கன்றது மட்டும்தான் ரெக்வஸ்ட்டு தவிர, ரெக்வஸ்ட் இல்லை, இட்ஸ் எ மஸ்ட். ஸோ கண்டிப்பாக போட்டே ஆகணும் எல்லோரும். இது ஒரு ஜனநாயக கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. கடமை மட்டும் இல்லை, இது உங்களோட ஒன் ஆஃப் த பெஸ்ட் டியூட்டி இன் யுவர் என்டையர் லைஃப். அந்த 5 வருஷத்துக்கு நீங்கள் பார்க்குற ஒரே ஒரு நாட்டுக்காக பண்ணுற ஒரே ஒரு முக்கியமான வேலைகளில் ஒன்று தான் இந்த ஓட்டு. பிஎம் எலெக்ஷனுக்கு போடுங்க, சிஎம் எலெக்ஷனுக்கு போடுங்க, உங்கள் பஞ்சாயத்து ராஜ் அது அவங்களுக்கு போடுங்க. ஸோ மொத்தமே 3 ஓட்டு தான் போடுறீங்க. 5 வருஷத்துக்கு 1 டைம்ஸ் அந்த மாதிரி ரொட்டேஷனில் போட்டுட்ருக்கீங்க. ஸோ இந்த 3 நாள் உங்களுக்கு ஃப்ரீ பண்ண முடியாது. நாட்டுக்காக அந்த 3 நாள் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் லீடரை சூஸ் பண்ணுறதுக்காக பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் இந்த நாட்டில் இருக்கிறதே வேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக வாட் எவர் இட் இஸ், நான் உங்களை இந்த கட்சிக்கு போடுங்க அந்த கட்சிக்கு போடுங்கன்றதை பற்றின வீடியோ கிடையாது இது. எதுக்கு வேணால் போடுங்க, இட்ஸ் யுவர் சாய்ஸ். பட் ஆனால் ஓட்டு கண்டிப்பாக போடுங்கன்றதா என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட். ஸோ ப்ளீஸ் டூ ஓட் எவ்ரி திங், தென் தேங்க்யூ.